ஹைட்ரோக்ளோரைட் ஃபார் இருமல், நேசல் சொல்யூஷன், ஸ்னீப்ஸ் ட்ராப்ஸ், ஆன்டிபயோட்டிக் எல்லாம் கொடுத்து பார்த்தாச்சு. ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. நெக்ஸ்ட்டு சித்தார்த் டாக்டர் சொன்னாங்க, அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு ஒரு பல்லு பூண்டு, 5 தூதுவளை, 2 ஓமவல்லி இலை, 2 ஆடுதலை கொழுந்து, 3 குப்பைமேனி இலை, ஒரு 5 மிளகு எல்லாத்தையும் போட்டு நசுக்கி அதை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி கம்பி வச்சு அதை சூடு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 2 மில்லி அளவு என்னோடய குழந்தைக்கு நான் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ ரொம்பவே பரவாயில்ல. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைக்கு எப்போதுமே